ஓம் ஈஸ்வரா குருதேவா. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏஎல்பி லக்கணம் செல்லும்போது யார் யாருக்கு காதல் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த காதலில் எளிமையான முறைகளில் பார்த்த உடனே காதலிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. பார்த்து காதலித்து ஒரு வருஷம் காதலித்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அல்லது 2 வருஷத்தில் திருமணம் பண்ணுவாங்க. இந்த 2 வருஷத்துல திருமணம் பண்ணலை அப்படின்னா, 3வது வருஷத்தில் எதிர்காலத்தை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி திருமணம் பண்ணி என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பாங்க. அந்த 3வது வருஷம் திருமணம் நடக்காது. 4வது வருஷத்தில் திருமணம் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 4 வருஷத்துல திருமணம் பண்ணலை அப்படின்னா, அவங்க ஏமாளியாக மாறிவிடுவார்கள். சரிங்களா? அந்த அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறது என்று பார்ப்போம் வாங்க. நண்பர்களே, ஏஎல்பி லக்கணம் மேஷம். மேஷ லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த 7ஆம் அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுப்போம். 7ஆம் வீட்டில் நிறைய காரகத்துவங்கள் இருந்தாலும், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு 7ஆம் இடத்துல கலத்திரம் சொல்லக்கூடிய கணவன் மனைவி அல்லது காமம், இந்த விஷயத்தை மட்டும் எடுத்துக்குவோம். இந்த வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் 7ல் இருந்தாலோ அல்லது நம்ம மனசுன்னு சொல்லக்கூடிய 5ல் இருந்தாலோ, இந்த 5ம் 7ம் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு காதல் வரும். 5 அப்படிங்கிறது நம்மளுடைய ஆழ் மனசு. அந்த ஆழ் மனசில் இந்த காமம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் 2 லிங்க் ஆகும்போது மட்டும்தான் இந்த 5ஆம் அதிபதி 7ஆம் வீட்டிலோ 7ஆம் அதிபதி 5ஆம் வீட்டிலோ 2 பேரும் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு காதல் வரும். சரிங்களா? அடுத்து ஏஎல்பி லக்கணம். ரிஷப லக்கணம் போகும்போது 7ஆம் அதிபதி செவ்வாய் பகவானாக மாறிடுவார். இந்த செவ்வாய் பகவான் 5ஓடு தொடர்பு கொள்ள வேண்டும் அல்லது 5ஆம் அதிபதி செவ்வாய் பகவானோடு தொடர்பு கொள்ள வேண்டும். அப்படி தொடர்பு கொள்ளும்போது தான் இவங்களுக்கு காதல் வரும். எந்த காலகட்டத்தில் வரும் அப்படிங்கிறது இந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் 10 வருஷம் ஏஎல்பி லக்கணம் மாறும். 10 வருஷத்துக்கு பயணம் பண்ணும். இந்த 10 வருஷமே காதலிப்பாங்களா அப்படின்னா இல்லை. குறிப்பிட்ட கால அளவில், அதாவது எந்த காலத்தில் ஆரம்பிக்கும், எந்த காலத்தில் முடிவுக்கு வரும் அப்படின்னா, ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு அளவுகோல் இருக்குது. அந்த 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 அளவுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த எண்ணங்கள் உருவாகும். எந்த மாதம் எந்த வருஷம் அப்படிங்கிறது ஜாதகத்தை பார்த்த உடனே மிக துல்லியமாக சொல்லிவிடலாம். இது பிறந்த கால ஜாதகத்தின் அடிப்படையில் அவங்களுடைய பிறந்த கால கிரகங்கள் இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு காதல் வரும். சரிங்களா? இப்போ மிதுன லக்கணம் ஏஎல்பி போகும்போது 7ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் 5ஓடு தொடர்பு கொள்ள வேண்டும். 5ம் 7ம் தொடர்பு கொள்ளும் போது இவங்களுக்கு பார்த்த உடனே காதல் வரும். அதுக்கடுத்து கடகலக்கணம். கடகலக்கணத்தில் இவங்க இந்த கடக லக்கணமும் சிம்ம லக்கணமும் போகும்போது, கடக லக்கணம் சிம்ம லக்கணம் போகும்போது அவங்களுடைய காதலுக்கு மாற்றங்கள் உருவாகும். இது அப்புறம் பார்ப்போம். இப்போ ஏஎல்பி லக்கணம் மகர லக்கணம் வச்சுக்கலாம். மகர லக்கணத்தில் 7ஆம் அதிபதி சந்திர பகவான் 7லையோ அல்லது இங்கே இருந்தாலும் சரி, இவங்களுக்கு பார்த்த உடனே கண்டிப்பாக காதல் வரும். இப்படி குறிப்பாக ஒரு லக்கணத்தை பார்த்த உடனே இவங்களுக்கு காதல் வரும் அப்படின்னு பார்த்த உடனே சொல்லிடலாம். சரிங்களா? இதில் மற்ற லக்கணங்களுக்கு பார்த்தோம்னா, இந்த லக்கணத்துக்கு பார்த்தோம்னா, இப்போ சிம்ம லக்கணம் இவங்க காதலிப்பாங்க. காதலிக்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய அது சிம்ம இடங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அதிகார தோரணைகள் வந்துவிடும். இதுக்கு 7ஆம் அதிபதி சனி பகவான். இவர் இருள் கிரகம், இந்த இடத்துல ஒளி கிரகம். சூரியன் என்பது ஒளி கிரகம், சனி பகவான் என்பது இருள் கிரகம்.
அப்போ இந்த 2 கிரகத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? அது வந்து சூரிய பகவான் வந்து ஒரு கம்பீரமான ஒரு கௌரவ தோற்றம் உடையது. சனி பகவான் அப்படிங்கிறது இருள் தன்மை உடையது. அப்ப இது பெண் ஜாதகமாக இருந்தால், அந்த பெண் என்ன சொல்லும்னா, இவர் நமக்கு தகுதியானவரா? அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த மனசுக்குள்ள ஓடிரும். ஆனா காதலிப்பாங்க. காதலிக்கிறத நிறுத்த மாட்டாங்க. காதலிச்சுட்டே இருப்பாங்க. காதலிச்சுட்டே உள் மனது என்ன சொல்லும்? இவர் நமக்கு தகுதியானவரா? அப்படிங்கிற எண்ணத்திலேயே கடந்து கடந்து வந்துட்டே இருப்பாங்க. முதல் வருஷம் காதலிப்பாங்க, 2வது வருஷம் காதலிப்பாங்க, 3வது வருஷம் காதலிப்பாங்க, 4வது வருஷம் காதலிப்பாங்க. காதலிச்சு 4 வருஷம் முடிஞ்ச உடனே அவங்க ஏமாளியா மாறி விடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கும் ஒத்து போகாத ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது அந்த கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா, அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. அது சரியில்லாத இடத்துல இருந்துச்சுன்னா, காதலிச்சு தன்னை தானே ஏமாற்றிக் கொண்டு ஏமாளியா மாறிர்றாங்க. அதுக்காக எல்லாமே எல்லா லக்கணமும் அப்படின்னு சொல்ல வரல. அது பிறந்த கால ஜாதகத்துல அந்த கிரகங்கள் அந்த அமைப்புல இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு காதல் வரும். அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமான விஷயங்கள் இருக்கு. மற்ற லக்கணத்துக்குலாம் அப்படின்னா, சில விதிவிலக்குகள் இருக்கு. இது வந்து மேலோட்டமாக பார்த்த உடனே சொல்லக்கூடியது. எப்படி பார்த்த உடனே சொல்லக்கூடியது அப்படின்னா, இப்போ உதாரணமா வந்துட்டு ஒரு குழந்தை ஒரு 3 வயசு உள்ள குழந்தை என்ன சொல்லும்னா, ஒரு 10 வயசு பையன பார்த்தா அண்ணான்னு சொல்லும். ஒரு 25 வயசு உள்ள ஆள்கள பார்த்தா மாமான்னு சொல்லும். அவங்களுக்கே கொஞ்சம் தாடி முடியெல்லாம் வளர்ந்துருந்துச்சுன்னு சொன்னா, அவங்களுக்கு தாத்தான்னு சொல்லும். அதே மாரி ஒரு 25 வயசுல ஒரு பெண் வந்துச்சுன்னா, அவங்கள அத்தைன்னு சொல்லும். அந்த 3 வயசு குழந்தைக்கு நம்ம சொல்லி தராமலேவும், அதான் உணர்ந்து சொல்லுது பார்த்தீங்களா? அதுபோல இந்த லக்கணத்தில பார்த்த உடனே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள் இது. இதிலேயவும் மறைமுகமாக, உள்முகமாக நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இத பார்த்த உடனே எளிமையா தெரிஞ்சு கொள்ளலாம். மற்ற லக்கணத்துக்கெல்லாம் காதல் வருமானா, காதல் வரும். அது என்ன என்ன வித்தியாசம் வரும்னா, அதுல இருதார யோகங்கள் அந்த அமைப்பும் வந்துவிடும். சரிங்களா? காதலிப்பாங்க. காதலிச்சுட்டு 2வது வந்துட்டு மாற்றங்கள் உருவாகக்கூடிய விஷயங்கள் வரும். அத நாளைக்கு பேசலாம். இப்ப இந்த லக்கணத்துக்கு இந்த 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 6 லக்கணத்துக்கு மட்டும் இந்த லக்கணத்துக்கும் புதன் பகவான் 7லயோ அல்லது 5லயோ இருந்தால் காதல் வரும். மொத்தம் 6 லக்கணம். இந்த 6 லக்கணத்துக்கு பார்த்த உடனே காதல் வரும். மீதி இருக்க 6 லக்கணத்துக்கு அதுக்கு விதிவிலக்கு இருக்கு. அந்த லக்கணத்துக்கு என்ன விஷயங்கிறது அடுத்த வீடியோல பார்ப்போம். நண்பர்களே, இந்த மாதிரி பார்த்த உடனே எளிமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாடத்திட்டங்கள் ஏஎல்பி அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக துல்லியமான அமைப்பு. இதை அனைவரும் படிக்கணும். இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து எங்களுக்கெல்லாம் கற்பித்து கொடுத்த எனதருமை குருநாதர் சி. பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என் சிறந்த வந்த நன்றி வணக்கம். ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எது கேள்வி அப்படின்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்னிடம் பேசுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.